ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு சேனல். இனி நம்ம பார்க்க போகிறது வந்து ஹோம்மேட் ஸ்லைம் எப்படி பண்ணுறது. நம்ம போன வீடியோவில் வந்து ஆக்டிவேட்டர் போட்டிருந்தோம். அந்த ஆக்டிவேட்டர் வச்சு ட்ரை பண்ணால் ஹோம்மேட் ஸ்லைம் வருதா அப்படி பார்க்கலான்னு சொல்லிட்டு பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து நான் கொஞ்சோண்டு க்ளூ ஆட் பண்ணிட்டேன். க்ளூ ஆட் பண்ணோடனே கலருக்காக நான் பெயிண்ட் எடுத்துக்கிட்டேன். பெயிண்ட்டை கொஞ்சோண்டு நான் க்ரீன் கலர் பெயிண்ட் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் க்ரீன் கலர் பெயிண்ட் ஆட் பண்ணோடனே கொஞ்சோண்டு கலக்கிட்டு ஒரு 2 மூடி அளவுக்கு வந்து நான் ஆக்டிவேட்டர் எடுத்துக்கிட்டேன். நம்ம ஹோம்மேட் ஆக்டிவேட்டர் இருக்கு இல்லையா, அந்த ஆக்டிவேட்டர் வச்சு நான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் நல்லாவே மிக்ஸ் பண்ணியிருந்தேன். ரொம்பவே மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நுர மாதிரிலாம் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்லைம் வராது. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் 1 வீக் அந்த மாதிரி கழிச்சு தான் வரும். நம்ம பொறுமையாக மிக்ஸ் பண்ணி எடுத்தோடனே நான் வந்து ஆக்டிவேட்டர் வந்து போட்டு அதுக்கப்புறம் 1 டே கழிச்சு எடுத்துக்கிட்டேன். 1 டே கழிச்சு எடுத்து பார்த்தோன்னே நல்லாவே வந்துருந்துச்சு. நான் ஸ்பூன் வச்சு பண்ணி பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் கையிலே எடுத்துட்டேன். கையிலே எடுத்தோடனே நல்லா கையில் ஒட்டுச்சு லைட்டாக. அதுக்கப்புறம் விளையாட நம்ம கையில் ஒட்டவே இல்லை. அதுக்கப்புறம் நல்லாவே ரப்பர் மாதிரி இழுத்தலாம் பார்த்தா ரப்பர் ஸ்லைம் மாதிரி இருந்துச்சு. எனக்கு பார்க்க ரப்பர் ஸ்லைம் மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கையில் இழுத்தா அந்த மாதிரி நல்லா ரப்பராக வரும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நான் ட்ரைலாம் பண்ணி பார்த்தேன். அந்த மாதிரி செமையாகவே வந்துருந்துச்சு. ஸோ இது நல்லாவே வேர்த்தபிளாக இருந்துச்சு. சூப்பராகவே இது மற்ற ஸ்லைம் மாதிரி விளையாட போகாது. நம்ம விளையாட அப்படியே இருக்கும். ஸோ நல்லாவே இருந்துச்சு கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ